6.25 லட்சத்துக்கு டிராக்டரும் பேலரும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஜான் டீரில் 5105 40 ஹெச்பி வருங்க. 2020 மாடல், ஒரே ஓனர் வண்டிங்க. 1650 மணி நேரம் ஓடி இருக்கு. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டபுள் கிளச்சுங்க. வண்டி மேனுஃபேக்சரிங் பண்ணி வரும்போது சிங்கிள் கிளச்சில் தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா டபுள் கிளச் வந்து ஆல்டர் பண்ணியிருக்கிறாங்க. டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரு 70% கண்டிஷனில் இருக்குது. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. TN 41 ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது, டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பேலர் ஜெய்சனுங்க. 2021 மாடல், ஓன் யூஸ்க்கு பயன்படுத்தின பேலர் தான். 1500 கட்டு தான் ஓட்டி இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஸ்பேர்ஸும் இருக்குங்க. பேலருக்கு தேவையான ஸ்பேர்ஸ் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ரோலரில் பெயிண்ட் கூட போகலன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டரும் பேலரும் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி மீனாட்சிபுரத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டருக்கும் பேலருக்கும் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 6,25,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டிராக்டரும் பேலரும் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.